ஸோ கைஸ் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரைஸ்க்கு யூஸ் பண்ணுற ஃபுட்டு தான் கைஸ் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃப்ரைஸ்க்கு வந்து ஃபுட்டு எப்படி போடுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து யூஸ் பண்ணுற ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆப்டிமம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் தான். ஸோ இது வந்து எல்லாமே நல்லாவே கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா ஃபேட்டு நிறையவே இருக்குது. ஸோ கலரும் நல்லா கொடுக்கும் இந்த ஆப்டிமம் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஃப்ரைஸ்க்கு வந்து 2 நாள் கழிச்சு தான் இந்த ஃபுட்லாம் போடணும் கைஸ். அப்போ தான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடவே ஃபஸ்ட்டு தெரியும். 2 நாள் போட வேணான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்டாப்பயே அதோட ப்ரோட்டீன்லாம் அதுலேருந்தே கிடச்சிரும். ஸோ அதுக்கு வந்து 2 நாள் வந்து நீங்கள் வந்து போட தேவையில்ல. 3rd டே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்டிமம் ஃபுட்டு வந்து இப்படி லைட்டாக கொட்டி விட்டாலே போதும். இது மாதிரி லைட்டாக ஆப்டிமம் ஃபுட்டு வந்து லைட்டாக கொட்டி விட்டால் போதும் கைஸ், வந்து சாப்பிட்டுடும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஷார்ட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பை.